இதுவரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். Hi friends, welcome to Chandra's kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு சுவையான கத்திரிக்காய் காரக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கத்திரிக்காய் காரக்கறி செய்கிறதுக்காக நம்ம முதல்ல ஒரு பொடி பண்ண போகிறோம். அந்த பொடிக்கான பொருளை வந்து வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. 1 ஸ்பூன் போல் தனியா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 காஞ்ச மிளகாய் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்துக்கோங்க. ஒரு 2 கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு மிக்சரில் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். கடாயில் நம்ம ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் காரக்கறிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்க மாட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. கத்திரிக்காய் வதங்கும் போதே நம்ம கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த கத்திரிக்காய் காரக்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நம்ம இதுக்கு வந்து தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்துருங்க. இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இது கூட கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சம் நேரம் இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய கத்திரிக்காயில் மசாலா நல்லா ஒட்டியிருக்கு. இங்கே பார்த்திங்கனாலே தெரியும் கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்ட்டு. இந்த கத்திரிக்காய் காரக்கறி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி பூண்டு இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. நம்ம மசாலா அரைச்சி இந்த கத்திரிக்காயோட சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இந்த கருவேப்பிலையோட ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய சுவையான கத்திரிக்காய் காரக்கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த கத்திரிக்காய் காரக்கறியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.